ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் ஷிப்பாரதன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாலக்காடில் இருக்க கேஎஃப்சிக்கு தான் வந்திருக்கோம். கேஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் வெனஸ்டே ஆஃபர் கொடுப்பாங்க, அதனால் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே என்ட்ராகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வந்திருக்காங்க, டூருக்கு வந்திருக்காங்க போல். வாவ், நம்ம ஆர்டர் பண்ண டிஷ் வந்துடுச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா கிரின்ச்சியாக சீஸ் போட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ட மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கேரளா ஸ்டைலில் சொன்னால் அடிப்பொழி.